hello everyone, welcome to Rose Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது டார்க் ஃபேண்டசி சாக்லேட் மில்க் ஷேக். வாங்க இதை எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இந்த மில்க் ஷேக் பண்றதுக்காக நம்ம 3 டார்க் ஃபேண்டசி பிஸ்கட் எடுத்துக்கோம். 1 கப் மில்க் எடுத்துக்கோம், sugar எடுத்துக்கோம், அப்புறம் வெனிலா சிரப் எடுத்துக்கோம். நீங்க வெனிலா ஐஸ்கிரீம் யூஸ் பண்ணனும். ஆக்சுவலா வெனிலா ஐஸ்கிரீம் இல்லைன்னா நீங்கள் வெனிலா சிரப் ஆட் பண்ணிக்கலாம். இது ஜஸ்ட் ஒரு ஃப்ளேவருக்காக தான். இப்போது நம்ம மிக்சரில் 1 கிளாஸ் மில்க், இப்போ இதில் நம்ம 2 டார்க் ஃபேண்டசி பிஸ்கெட் ஆட் பண்ணிடலாம். ஜஸ்ட் லைட்டாக க்ரஷ் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போது தேவையான அளவு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இதில் நம்ம 1 ஸ்பூன் வெனிலா எசன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். இதில் நம்ம சில் பண்ண மில்க் தான் ஆட் பண்ணியிருக்கோம். அப்போ தான் மில்க் ஷேக் ரொம்ப நல்ல ட்விஸ்டாக நல்ல டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதை நம்ம நல்லா க்ரஷ் பண்ணி மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். இப்போது நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற இந்த மில்க் ஷேக்கை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த டார்க் ஃபேண்டசி பிஸ்கெட்டை நம்ம நல்லா க்ரஷ் பண்ணிக்கலாம். இந்த மில்க் ஷேக்கில் நம்ம க்ரஷ் பண்ணியிருக்கிற இந்த பிஸ்கெட் இப்படி ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப யம்மியான நல்ல ரெஃப்ரெஷிங்கான டார்க் ஃபேண்டசி மில்க் ஷேக் ரெடி ஆயிடுச்சு. இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். 5 மினிட்ஸில் இது ரெடி ஆயிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.